ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. ராசிகளுக்கு என்று சில விசேஷமான தர்மானுஷ்டானங்கள் இருக்கின்றன. அதிலும் பீடாதிபதியாக வீற்றிருக்கும் துறவிக்கு கடுமையான கட்டுப்பாடுகள். கால் நூற்றாண்டுக்கு முன்னால் காஞ்சிபுரம் ஸ்ரீமடத்தில் ஒரு காலை வேளை. அன்றைக்கு அடியார் கூட்டம் அவ்வளவாக இல்லை. மகா பெரியவாள் தரிசனம் கொடுத்து கொண்டிருந்த பொழுது அலங்காரம் செய்யப்படாத அம்பாள் போல ஒரு சுமங்கலி வந்தார். நேரே பெரியவாளிடம் சென்று நமஸ்கரித்தார். எழுந்தவர் கண்களில் குபு குபுவென்று நீர் மல்கியது. சொந்த விவகாரம், சிக்கல், பிரச்சனை. பெரியவாளிடம் தனிமையில் பேசி வழிகாட்டுதலை எதிர்நோக்கி நின்றார். கண்கள் கெஞ்சுகின்றன. என் மீது தங்கள் அருட்பார்வை படட்டுமே என்ற உதடுகள் துடிக்கின்றன. ஒரு பெண்ணிடம் தனியாக பேசக்கூடாது என்று விதி தடுக்கிறதே. அம்மையார் இடத்தை விட்டு நகராமல் கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்தார். அவர் அங்கிருந்து நகர்ந்தால்தான் காத்து கொண்டிருக்கும் மற்ற அடியவர்கள் பெரியவா அருகில் செல்ல முடியும். இந்த இக்கட்டான சூழ்நிலை எத்தனை நேரம் நீடிப்பது? விரல் சொடுக்கி ஒரு அணுக்கு தொண்டரை பெரியவா அழைத்தார்கள். இங்கே யாராவது டமார செவிட்டுக்காரர் இருக்கிறாரா பார். தொண்டர் அதிர்ஷ்டசாலி. சில நொடிகளிலேயே ஒரு டமார செவிடரை கண்டுபிடித்து விட்டார். ஒரு காரியம் செய். அந்த அம்மாளுடன் அவன் வரும்போது கையை தட்டி அவர் பெயரை சொல்லி கூப்பிடு. அவர் திரும்பி பார்க்கிறாரா இல்லையா என்பதிலிருந்து அவர் நிஜமான செவிடர்தானா என்பதை புரிந்து கொள்ளலாம். தொண்டர் ஏதோ ஒரு அலுப்பில் காது கேட்கக்கூடிய ஒருவரையே பெரியவா முன்னாடி நீ செவிடன் மாதிரி நில்லு போதும் என்று சொல்லி அழைத்து கொண்டு வந்துவிட்டால் குடும்ப ரகசியங்களை பேச விரும்பும் அம்மணிக்கு சங்கடமாக போய்விடக்கூடும். எனவே செவிட்டுத்தனத்தை டெஸ்ட் செய்வதாக ஒரு யோசனை டமாரா செவிடர் பக்கத்தில் நிற்க தன் மனதிலிருந்த ஆதங்களை எல்லாம் கொட்டி தீர்த்தார் அம்மையார். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கருணாமூர்த்தி பிரசாதம் கொடுத்து பெருமைப்படுத்தி அனுப்பிற்று. ஆனந்த கண்ணீர் பிறை சூடி அல்லவா அவருக்கு பதில் கூறியிருக்கிறது. அம்மையார் பிரசாதம் பெற்று கொண்டு புறப்பட்டதும் செவிடரிடம் ஒரு ஜாடை, நீங்களும் போகலாம். துறவு நெறி காக்கப்பட்ட அதே சமயத்தில் ஒரு சுமங்கலிக்கும் அருள் பாலித்தாகிவிட்டது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய